வெல்கம் டு அவர் சேனல் மகிழ்வகம். இந்த வீடியோவில் பாரம்பரிய முறைப்படி ஆவி பிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பாரம்பரிய முறைப்படி ஆவி பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட் ஒரு பாத்திரத்தை சூஸ் பண்ணுங்கள். பாத்திரம் எப்படி சூஸ் பண்ணணும்னா, வாய் குவிஞ்சிருக்கிற மாதிரி பாத்திரத்தை சூஸ் பண்ணணும். அந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிங்க. வாய் அகன்ற மாதிரி பாத்திரத்தை சூஸ் பண்ணுனா ஸ்டீம் எல்லாம் வெளியே தான் போகும். குவிஞ்சிருக்கிற மாதிரி பாத்திரம் சூஸ் பண்ணால் மட்டும்தான் டைரெக்டாக அது ஃபேஸில் வந்து சேரும். நெக்ஸ்ட்டு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிங்க. தண்ணி நல்லா சூடானதும் அதில் சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றையும் சேர்த்துக்கலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றையும் நான் லைட்டாக பொடி செய்து வச்சுருக்கேன். அந்த மூன்றையும் சேர்த்துக்கலாம். நீங்களும் பொடி செய்து சேர்த்துக்கிங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றும் விஷத்தை முறிக்கும் தன்மை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கூடுதலாக இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணணுன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக சுக்கு, மிளகு, திப்பிலியை சேர்த்துக்கிங்க. நெக்ஸ்ட்டு 3 வெற்றிலை எடுத்துருக்கிறேன். 3 வெற்றிலையும் கிள்ளி போட்டுக்கிங்க. லைட்டாக கிள்ளி போட்டுக்கங்க. நெக்ஸ்ட்டு கற்பூரவள்ளி இலை. கற்பூரவள்ளி இலை ஒரு 4 இலை எடுத்திருக்கேன். கற்பூரவள்ளி இலையையும் லைட்டாக கிள்ளி போட்டுக்கங்க. கற்பூரவள்ளி இலைக்கு பிறகு தூதுவளை. தூதுவளையை சிறிதளவு எடுத்திருக்கேன். தூதுவளையும் சேர்த்துக்கிங்க. கற்பூரவள்ளி இலை, வெற்றிலை, தூதுவளை, துளசி இலை எல்லா இலைகளையும் நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். எல்லாயும் மூலிகை வகைகள், அதனால் வீட்டிலே கண்டிப்பாக வளர்த்துக்கிங்க. இப்போ சிறிதளவு துளசி இலையை சேர்த்துக்கிறேன். துளசி இலைக்கு பிறகு வேப்பிலை. வேப்பிலையை சிறிதளவு சேர்த்துக்கிறேன். வேப்பிலை நாங்கள் இப்போ கஷாயத்துக்கும் ஆவி பிடிக்கிற ரெண்டுக்குமே இந்த இதை யூஸ் பண்ண போகிறோம். அதனால் வேப்பிலை கொஞ்சம் குறைச்சி தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆவி பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த வேப்பிலையை நிறையவே சேர்த்துக்கலாம். சிறிதளவு மஞ்சள். மஞ்சள் கிருமி நாசினியாக இருக்குது, கண்டிப்பாக மஞ்சள் சேர்த்துக்கிங்க. மஞ்சளுக்கு பிறகு கல் உப்பு சேர்த்துக்கிங்க. உப்பு நான் கஷாயத்துக்கு யூஸ் பண்ணுறனால நான் சிறிதளவு சேர்த்துருக்கேன். கல் உப்பை லைட்டாக பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆவி பிடிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நிறையவே கல் உப்பை சேர்த்துக்கிங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா மூலிகைகளும் சளியை முறிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ எல்லாவற்றையும் சேர்த்துக்கிங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ அது எல்லாத்தையும் கண்டிப்பாக சேர்த்துக்கிங்க. இப்போ நல்லா ஸ்பூனால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு, மஞ்சள், சுக்கு, மிளகு, திப்பலி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிங்க. இந்த வேப்பிலையும் நல்லா தண்ணிக்குள்ளே மூங்குற மாதிரி நல்லா வச்சுக்கிங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விடும்போது பாத்திரத்தில் மூடி போட்டுறாதீங்க. மூடி போட்டால் பொங்கி வெளியே வந்துடும். ஸோ மூடி போடாமல் அதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 to 15 மினிட்ஸ், 10 நிமிஷம் காணாது, ஒரு 15 மினிட்ஸ் அதை நல்லா கொதிக்க விட்டுருக்கீங்க. கொதிக்க விட்டதுக்கு பிறகு தான் நல்லா கொதிச்சாதான் அதனுடைய இலைகளில் விட சாறு எல்லாம் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கும். மருத்துவ பயன் எல்லாமே அதனோட நல்லா முழுசாக கிடைக்கும். ஸோ அதை கொதிக்க விட்டுக்கிங்க. நல்லா கொதிச்சதுக்கு பிறகு அதை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுக்கிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எப்படி ஆவி பிடிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ கொதிச்ச இந்த பாத்திரத்தை நான் கீழே எடுத்து வச்சுக்கிங்க. கீழே எடுத்து வச்சுட்டு ஒரு பெரிய பெட்ஷீட் எடுத்துக்கிங்க. நீங்கள் அந்த பாத்திரத்துக்கு முன்னால் உட்காந்துட்டு நல்லா பெட்ஷீட்டால் பாத்திரமும் நீங்களும் உள்ளே இருக்கிற மாதிரி நல்லா கவர் பண்ணிக்கிங்க. கவர் பண்ணிவிட்டு நல்லா ஆவி பிடிங்க. மூக்காலையும் வாயாலையும் மெதுவாக நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணாதீங்க. லைட்டாக அப்படி இழுத்து மூச்சை விட்டு நல்லா ஆவி பிடிங்க. ஸ்டீம் நல்லா வாயோடையும் மூக்கோடையும் போகட்டும். இதில் என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது நம்மளுக்கு? மூக்கடைப்பு, தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, தொண்டையில் சளி, தலைபாரம், தலைவலி என்ன இருந்தாலும் இப்படி ஆவி பிடிச்சா சரியாயிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் பிடிங்க. அதுவும் 5 மினிட்ஸ் மட்டும்தான் பிடிக்கணும். ரொம்ப பிடிக்கக்கூடாதுங்க. ரொம்ப பிடிச்சா மூக்கில் புண்ணு, தொண்டையில் புண்ணு அப்படி வர சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு டைம், ஒரு தடவை 5 மினிட்ஸ் மட்டும் பிடிங்க. ரொம்ப சளி இருந்தால் மட்டும் ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் பிடிச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.